எமது பரபரப்பு மீடியாவில் விமானத்துறை தொடர்பாக நாம் வெளியிட்ட அனைத்து காணொளிகளையும் நீங்கள் பார்க்க விரும்பினால் அதற்காக தனியே பிளேலிஸ்ட் ஒன்றை அமைத்திருக்கிறோம். விமானத்துறை ஏவியேஷன் என்ற அந்த பிளேலிஸ்டில் நாம் வெளியிட்ட அனைத்து காணொளிகளையும் நீங்கள் பார்க்க முடியும். அமெரிக்க விமான பயணத்தை கட்டுப்படுத்தும் FAA, தட்ஸ் US Federal Aviation Administration, உலகிலுள்ள பல நாடுகளின் விமான நிறுவனங்கள் போயிங் 737 மேக்ஸ் ரக விமானங்களை தரையிறக்கிய பின்னரும் அந்த விமானத்தின் தொழில்நுட்பத்தில் கோளாறு ஏதும் இருப்பதாக தெரியவில்லை என்பதால் அமெரிக்க விமான நிறுவனங்கள் அந்த ரக விமானங்களை தரையிறக்க வேண்டியது அவசியமில்லை என்று கூறிக்கொண்டிருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். கனடாவின் நிலைப்பாடும் அதுவாகவே இருந்தது. இதனால் உலகெங்கிலும் 50 நாடுகள் போயிங் 737 மேக்ஸ் ரக விமானங்களை தடை செய்த பின்னரும் அந்த ரக விமானம் கனடாவிலும் அமெரிக்காவிலும் மட்டுமே பறந்து கொண்டிருந்தது. அதன் பின்னர் கனேடிய போக்குவரத்து அமைச்சர் மார்க் கார்னியே ஒரு அறிவித்தலை மேற்கொண்டார். அந்த அறிவிப்பில் இரவோடு இரவாக எமக்கு ஒரு சேட்டலைட் தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் போயிங் 737 மேக்ஸ் ரக விமானங்கள் கனடாவில் தரையிறக்கப்படுகின்றன என்று அறிவித்தார். அதன்பின் தாம் தனித்து விடப்பட்டதை உணர்ந்த அமெரிக்கா போயிங் 737 மேக்ஸ் ரக விமானத்தை தரையிறக்கும் உத்தரவை பிறப்பித்தது. அந்த உத்தரவை தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், எம்மிடமும் ஒரு சேட்டலைட் தகவல் இருக்கிறது என்றார். கனடா குறிப்பிட்ட அதே சேட்டலைட் தகவல் தான் இது. இந்த விஷயம் தொடர்பாக நாம் பரபரப்பு மீடியா யூடியூப் சேனலில் காணொளி ஒன்றை வெளியிட்டிருந்தோம். அந்த காணொளியின் இறுதியில் அமெரிக்காவும் சரி கனடாவும் சரி ஒரு சேட்டலைட் தகவல் இருப்பதாக கூறுகிறார்களே தவிர அது எங்கிருந்து கிடைத்தது, அந்த தகவல் என்ன என்று தெரிவிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தோம். அமெரிக்காவும் கனடாவும் மொட்டையாக சேட்டலைட் தகவல் என்று குறிப்பிட்ட அந்த சேட்டலைட் தகவல் எங்கிருந்து வந்தது என்பது இப்போது தெரிந்துவிட்டது. இவர்கள் குறிப்பிடும் அந்த சேட்டலைட் தகவல் எய்ரியான் என்ற நிறுவனத்திடம் இருந்து வந்ததாக தெரிகிறது. அந்த சேட்டலைட் தகவலை எய்ரியான் நிறுவனம் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் கொடுத்துவிட்டு அதன்பின் அது தொடர்பான விவரங்கள் எதையும் வெளியிடவில்லை. இங்கு நாம் குறிப்பிடும் எய்ரியான் நிறுவனம் சேட்டலைட் நெட்வொர்க் மூலம் உலக அளவில் விமான நடமாட்டங்களை கண்காணிக்கும் அமெரிக்க நிறுவனம். அவர்கள் விமான நடமாட்டங்களை எப்படி கவனிக்கிறார்கள்? சேட்டலைட் மூலம் தரவுகளை பெற்று அவற்றை அலசி வானில் குறிப்பிட்ட விமானங்களுக்கு என்ன நடக்கிறது என்ற விவரங்களை நுணுக்கமாக ஆய்வு செய்து கொடுக்கும் நிறுவனம் அது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் ஏதோ சில சேட்டலைட் விவரங்களை கொடுத்த அந்த நிறுவனம் அது பற்றிய தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட வேண்டாம் என தமது நிறுவன அதிகாரிகளுக்கு கூறிவிட்டது. சில சர்வதேச செய்தி ஏஜென்சிகள் எய்ரியான் நிறுவனத்தை உயர்மட்டத்தில் தொடர்பு கொண்டபோது அவர்கள் வினோதமான பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். அமெரிக்க அரசுக்கும் கனேடிய அரசுக்கும் நாம் சில தரவுகளை கொடுத்தோம், ஆனால் அந்த தரவுகளை நாம் அலசி ஆராயவில்லை. அவர்கள்தான் அலசி ஆராய்ந்திருக்க வேண்டும். இதனால் என்ன விவரம் வேண்டுமானாலும் நீங்கள் கனேடிய அல்லது அமெரிக்க அரசைத்தான் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதே அந்த பதில். குறிப்பிட்ட இந்த எய்ரியான் நிறுவனத்தின் பிரதான பணியே சேட்டலைட் மூலம் கிடைக்கும் தரவுகளை அலசி ஆராய்வதுதான். அப்படியிருந்தும் சிவில் விமானத்துறை வரலாற்றில் உலக நாடுகள் அனைத்தும் குறிப்பிட்ட ரக விமானத்தை தரையிறக்கி இருக்கின்றன. அதற்கு காரணம் ஈத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் அந்த ரக விமானத்தை பயன்படுத்திய போது நடைபெற்ற சம்பவம்தான். அந்த சம்பவம் தொடர்பான முக்கிய சேட்டலைட் தரவுகள் இந்த எய்ரியான் நிறுவனத்துக்கு கிடைத்தன. வழக்கமாக சேட்டலைட் தரவுகளை ஆராயும் எய்ரியான் நிறுவனம் தமக்கு கிடைத்த தரவுகளை அலசி ஆராயவில்லை என்று கூறுவது வினோதமாக இல்லையா? அதுவும் உலகெங்கிலும் அனைத்து போயிங் 737 மேக்ஸ் விமானங்களையும் தரையிறக்கியது தொடர்பான தரவுகள் கைக்கு கிடைத்தும் ஆராயவில்லை என்று சொல்வது நம்பும் விதத்திலாயிருக்கிறது. இவர்கள் இப்படி கூறுவதிலிருந்து இத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் விமானம் தடமிலக்கம் 302 6 நிமிடங்கள் பறந்தபோது வித்தியாசமாக ஏதோ நடந்தது குறித்த ஆதாரம் ஒன்று வெளியே உள்ளது என்பது உறுதியாகிறது. ஆனால் அந்த ஆதாரம் பற்றி யாரும் வெளியே பேசுகிறார்கள் இல்லை. அதே நேரத்தில் அந்த ஆதாரத்தை வைத்து கனடா போயிங் 737 மேக்ஸ் விமானங்களை தரையிறக்கிவிட்டது. அதை கனேடிய அமைச்சரே கூறியும் விட்டார். அமெரிக்காவும் அதையே பின்தொடர்ந்தது. எனவே அந்த ஆதாரத்தில் போயிங் 737 மேக்ஸ் விமானத்தின் தொழில்நுட்பம் பற்றிய முக்கிய விஷயம் ஏதோ இருக்கிறது. அதை நன்றாக தெரிந்து கொண்டுள்ள 3 தரப்புகளான அமெரிக்கா, கனடா, எய்ரியான் நிறுவனம் ஆகியவை அந்த ரகசியத்தை தமக்குள்ளேயே மறைத்துள்ளார்கள். இந்த மறைத்தல் தற்காலிகமானதா அல்லது நிரந்தரமான மறைத்தலா என்பது போகத்தான் தெரியும்.